நெருப்பு மாதிரி இருந்தான். ஒருத்தன் 10 பேரை எதிர்த்தான்னா அவன் வீரன், 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை எதிர்த்தா அவன் தலைவன். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் நிஷு. ஸோ இந்த விடல் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டிங்கன்னா 164 சொல்லி இந்த பைக்கை நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த பைக்கை பற்றி இந்த விட உங்களுக்கு டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணுறேன். எனக்கு பைக் பிடிக்கல, இந்த வீடியோக்கு லைக் பண்ணி விட்ருங்க. எனக்கு பைக்னா ரொம்ப பிடிக்கும். பைக்கை பற்றி ஃபேட்ஸ் அண்ட் அப்கமிங் பைக்ஸில் தெரிஞ்சுக்கணும் ப்ரோ அப்படிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை தட்டி ஆன்ற ஆப்ஷன் போட்டால் தான் நான் அப்கமிங் பைக் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனலில் பெல் ஐகான் தட்டி ஆன்ற ஆப்ஷன் மறக்காமல் போட்டு விட்டுருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வர மாட்டேங்குது. தயவு செஞ்சு அந்த பெல் ஐகான் தட்டி ஆல்ன்ற ஆப்ஷன் போட்டால் தான் நான் போகிற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்கமிங் பைக்ஸ் வீடியோ பிடிச்சா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த 2023 பார்த்து நம்ம ஹீரோ எக்ஸ்ட்ரீம் 164 சொல்லி இந்த பைக் லான்ச் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி முடிஞ்சளவு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு 10 செகண்ட் ஸ்கிப் பண்ணும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்த பைக்கோட ஃபேக்ட்ஸ் இந்த வீடியோ ஸ்கிப் ஆகி போயிடும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா நியூ கலர், நியூ டெக்னாலஜி, நியூ ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணால் அந்த பைக் பார்த்தீங்கன்னா 4 வால்வ் இன்ஜினும் கோல்டு யூஸ்டு ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸாக பார்க்கணும்னா ஆல்டு கோல்டு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. 163cc 16.9 ஹார்ஸ் பவர் 14.6 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்ல கொடுத்துருக்காங்க சொல்லலாம். அது ஒரு நேக்கட் பைக். அண்ட் அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா 3 வேரியண்ட்டாக கொண்டு வர போகிறாங்க. என்ன வேரியண்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா பிளாக்கும் ரெட்டும். அந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டில் பிளாக்கும் ரெட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கலர் கொலபரேஷனாக இருக்க போது அந்த பைக்கோட ப்ரைஸ் 1,70,000. ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா கனெக்டட் வேரியண்ட். அந்த பைக் பார்த்தீங்கன்னா வெறும் பியூர் பிளாக் மட்டும்தான் இருக்க போது அந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,30,000. மூணாவது பார்த்தீங்கன்னா ப்ரோ வேரியண்ட். ஸோ இந்த பைக் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் எல்லோவாக இருக்க போது இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,35,000 இருக்க போது. அண்ட் இந்த பைக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோ வேரியண்ட் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா யூஎஸ்டி ஃபோக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பைக் ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,35,000 இருக்கும். அந்த கோல்டு யூஎஸ்டி ஃபோக்ஸ்னு சொல்லும் போது பைக்குக்கு ஒரு நல்ல ஒரு தூக்கி காட்டுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் இல்லாத பைக்ஸ்னு சொல்ல முடியாது. அந்த பைக் அந்த முன்னாடி இருக்க ஃபோக்ஸ்க்கு அந்த கோல்டு கலர் கொடுக்கும்போது பைக்குக்கு ஒரு நல்ல லுக் இருக்குன்னு சொல்லலாம். அன்பான 4 வால் ஹெட் கொடுத்துருக்காங்க. ஆயில் கூல் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பைக் ஃபஸ்ட்டு பைக்கில் அட்ராக்ட் பண்ணுறது அந்த பைக்கோட ஹெட்லைட்டாக தான் இருக்கும். அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா எல்இடி அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்இடி ஹெட்லைட் கொடுப்பார். நல்ல ஒரு பவராக இருக்குன்னு சொல்லலாம். எல்இடி டெய்ல் லேம்பு அண்ட் மெயினான விஷயம் எல்இடி இண்டிகேட்டர் அந்த பைக்கில் இருக்க போது டூவல் சேனல் ஏபிஎஸ் அண்ட் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்க போது ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வச்சு என்ன ப்ரோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் பைக்குக்கு உங்கள் மொபைலுக்கு ஏதோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சர்வீஸ் எப்போ அந்த பைக்கை பற்றி மோர் இன்ஃபர்மேஷனை பார்த்தீங்கன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த பைக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு MT-15 அந்த பைக்கில் பார்த்து ஒரு ரைடாக லான்ச் பண்ண போகிறாங்க சொல்லலாம். இப்போ நம்ம MT-15 RT 164V ஸோ அந்த பைக்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ட் NS 160 ஸோ இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டர் லான்ச் பண்ண போகிறாங்கன்னு சொல்லலாம். அண்ட் ஏன் ப்ரோ இந்த MT-125 பார்த்தீங்கன்னா 155cc தான் அதோட எப்போ காம்படிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம MT-லே ஃபஸ்ட்டு பைக்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசங்க 3 பார்ப்பாங்க அந்த பைக்கை பொறுத்தளவு. ஃபஸ்ட் அந்த பைக்கோட லுக்கு அண்ட் அந்த பைக்கோட ப்ரைஸுன்றது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். அண்ட் அந்த பைக்கோட மைலேஜ் இது 3 தான் பார்ப்பாங்க. இது 3 இருக்கும்போது நம்ம யமஹாவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பேர் போனதுன்னு சொல்லலாம். அதை பிரேக் பண்ணுறக்காக பார்த்தீங்கன்னா இந்த 164 சொல்லி இந்த பைக்கை கொண்டு வர போகிறாங்க. அண்ட் இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா தாறுமாறான லுக் இருக்கு சொல்லலாம். அண்ட் பவரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக ஒரு பவராக இருக்கும். இது ஃபேமிலி பைக்குன்னு சொல்லலாம். அண்ட் அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் சீட் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிஜிட்டல் கிளஸ்டர் வைஸும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நார்மலாக பேசிக்காக பார்க்குற நல்ல ஒரு அந்த பைக்குக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு டிஜிட்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மலாக பார்க்குற மாதிரி ஏபிஎஸ் லைட்டு அண்ட் பேசிக்காக பார்க்குற டேர்ன் இண்டிகேட்டர்ஸு, கியர் இண்டிகேட்டரு அண்டு ஸ்பீடாமீட்ரு ஸோ அந்த ஸ்பீடு ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பேசிக்காக பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பைக்கில் இப்போ நம்ம ஹீரோ அண்ட் ஹோண்டா ரெண்டும் தனியாக தான் சொல்கிறேன். அந்த பைக் பக்கம் ஏன் மேக்ஸிமம் எல்லோரும் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் அண்ட் வேல்யூ ஃபார் மணி இருக்கிற பைக்ஸ்னு சொல்லலாம். ஏன் ப்ரோ அப்போ நீ மற்ற பைக்கோட கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பட் மற்ற பைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூ ஃபார் மணி அதையும் தாண்டி சொல்லலாம். ஏன்னா அந்த பைக்கோட குவாலிட்டி நல்லா இருந்தாலும் ஆனால் அந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். இப்போ நம்ம 115 பார்த்தீங்கன்னா 155cc தான். பிகாஸ் அந்த பைக்கோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 2 lakhs வந்துடுது. ஆனால் அந்த பைக் பார்த்தீங்கன்னா லுக்குக்காக நிறைய பேர் வாங்குறாங்க. பட் அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபைபராக தான் இருக்குது அண்ட் ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான். லைட்டாக ஆக்சிடென்ட்ஸும் அந்த மாதிரி ஆனாலும் பார்த்தீங்கன்னா பைக் ஃபுல்லாக நொறுகிருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு ஆசைப்பட்டு நல்லா வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக
உங்களை இந்த பைக்கு நான் டைவர்ட் பண்ணல. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேமிலி பைக்கு, ஸோ அந்த மாதிரி வேணும் தாராளமாக நீங்கள் 164 தாராளமாக கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம். பிகாஸ் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட ப்ரைஸ் அந்தளவு அஃபோர்டபுளாக இருக்குது. 1,30,000 கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ்ன்னு சொல்லலாம். அப்புறம் MT-15 நீ சொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா MT-15 கண்டிப்பாக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸும் தாண்டி சொல்லலாம். 1,60,000 1,70,000 இருக்கும்போது பிகாஸ் அந்த பைக்கோட மைலேஜ் லுக்கு, ஸோ அதுவும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அந்த பைக்கோட சீட் ஹைட், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம MT-15 சீட் ஹைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். இதே ஒரு ஃபேமிலியில் ஒரு 2 பேர் 3 பேர் போகிற கொஞ்சம் இடஞ்சா இருக்கும். இந்த 164 வீண்டுன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டான சீட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த பைக்கோட பார்த்தீங்கன்னா கேஜி பார்த்தீங்கன்னா 144 கேஜி, 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இருக்க போது 163 சிசி, 1 சிலிண்டர் ஆயில் கோல்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் நியூ பவர் நியூ டெக்னாலஜியாக இருக்க போது அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் சுத்தமாக இருக்க போகிறது கிடையாது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 100/80 செக்ஷன் டயரும், ரியரில் 130/70 செக்ஷன் டயரும் கொடுத்துருக்காங்க. 17 இன்ச் அலாயில், 163 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ், 12 லிட்டர்ஸ் டேங்க் கெபாசிட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பைக்கோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 48 km/லிட்டர் வரைக்கும் அந்த பைக் மைலேஜ் தரும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 40 தாராளமாக நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா மோனோஷாக் சஸ்பென்ஷன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பைக்கு நம்ம இந்தியா லான்ச் ஆச்சுன்னு எத்தனை பேர் வாங்கணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பைக் ஃபேக்ட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்து இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பைக்கை பற்றி எந்த டவுட்ஸாக மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுவேன். அது போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ கேஷ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.